எடுங்க சார், எடுத்து இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுவோம், அவங்க அப்லோட் பண்ணி விடுவோம். மலையில் கூட நாங்கள் வந்து வேலை செய்கிற வாரியத்துக்காக ஒடிசாவில் புயலை போனி புயல் அப்படி போட்டு பாணி புயல் ஓடிசா போனி போனி வாட்ஸ்அப் நம்பர் காமிச்சு சினிமா இது மாதிரி தான் எடுக்கிறது இல்லை. தேர்டு தானே. விளாண்டா வரைக்கும் எடுங்க. 5 நிமிஷம் வருமா, 5 நிமிஷத்தையும் போட்டு விடுக்கலாம். உடனே அப்லோட் பண்ணி விட்ருவாங்க. அப்லோட் பண்ணி நம்மளே பார்க்கலாம். இந்த டாக் 2 தான், இன்னொரு டாக் அந்த பசங்க இதெல்லாம் ஒருத்தரும் சளி பிடிச்சிருச்சு. அந்த ஏடி வந்து பசங்க சார். என்ன சார் இவ்வளோ புயல் அடிக்குது, பயங்கரமாக அடிக்குது, பயங்கர காற்று. என்ன பாருங்க, என்ன சார் இவ்வளோ மழை, மரமெல்லாம் அப்படியே பறக்குது. நாம வந்து புயல்லே மாட்டிட்டோமா? நமக்கு 150 கிலோமீட்டர் ஸ்பீட் அடிக்காத. சார் என்ன சார் இவ்வளோ புயல் அடிக்குது, பயங்கரமாக அடிக்குது, பயங்கர காற்று. என்ன பாருங்க, என்ன சார் இவ்வளோ மழை, மரமெல்லாம் அப்படியே பறக்குது. நாம வந்து புயல்லே மாட்டிட்டோமா? நமக்கு 150 கிலோமீட்டர் ஸ்பீட் அடிக்காத.